Hi children, in this video we are going to learn about colostrum and breast milk. Colostrum, what is colostrum? It is actually secreted from mammary gland, right? Mammary gland secrete yellowish fluid called colostrum. During the initial few days after the childbirth, approximately 2 to 5 days after the childbirth, immediately the lactating breast secrete yellow thick fluid called it as colostrum. In Tamil we used to say seambal. Cattles la kuda seambal kadumbal vandu after the coughing secrete aagum. Got it? Yes. So in the colostrum la enna irukum appdin pathina, less lactose than milk, almost no fat. It contains more proteins, vitamin A and minerals, rich in immunoglobulin A antibodies. Colostrum la enna irukku? IgA antibodies. It protect the infant's digestive tract against the bacterial infection. குழந்தைங்களோட digestive tract ல ஏற்படக்கூடிய bacterial infection prevent பண்றக்கூடிய capacity colostrum க்கு இருக்கு. See the picture. 3 days க்கு அப்ப colostrum ஓட color and texture, 5th day, then transitional milk, 6th day, then breast milk. So first 2 to 5 days pasteurization க்கு அப்புறமா secrete ஆகக்கூடிய அந்த yellow thick milk colostrum சொல்லுவோம். Got it? Colostrum. What is colostrum? A nutrient rich fluid produced by the human female immediately childbirth or immediately after the pasteurization. It is loaded with, this colostrum is loaded with immune growth and tissue repair factors. It has natural antimicrobial agent. It actively stimulates the maturation of infant's immune system. நோய் தடுப்பாற்றலுக்கு இந்த கொலாஸ்ட்ரம் பெரும் பங்கு வகிக்குது. ஒரு குழந்தைக்கு நோய் தடுப்பாற்றல் அதிகமாக கிடைக்குதுன்னா அப்பா அந்த குழந்தைக்கு என்ன கொடுக்கணும்? மதர் ஆஃப்டர் த சைல்ட் பர்த் இமீடியட்லி டாக்டர் யூஸ் டு அட்வைஸ் த யங் மதர் டு ஃபீட் த யங் ஒன். தென் ஒன்லி த யங் ஒன் கெட் த கொலாஸ்ட்ரம். காட் இட்? நோ ஆர்டிஃபிஷியல் கேன் நெவர் சப்ஸ்டியூட் த ஃபர்ஸ்ட் மில்க். எந்த ஆர்டிஃபிஷியல் ஃபீட் எடுத்துக்கிட்டாலுமே இந்த கொலாஸ்ட்ரம்ன்ற ஃபர்ஸ்ட் மில்கை சப்ஸ்டியூட் பண்ணவே முடியாது. ஹவ் ஆல் நேச்சுரல் பெனிஃபிட்ஸ், therefore should be definitely feed to the baby after the childbirth. Yes, got it? Breast milk. It is ideal food for infants. First colostrum 2 to 5 days. Adukaprama transitional milk. Then breast milk. Ideal food for infants. It contains all the constituents in suitable concentration. Breast milk is easily digestible. Fully sufficient till about 6 months of age. Doctor used to advise the young mother should not feed any outside food or any food other than the breast milk till the 6 months get over. 6 மாசம் வரைக்கும் எந்த உணவுமே, பொட்டேட்டோ கொடுக்கறது, வீட்டில் பெரியவங்க சொல்கிறாங்க கஞ்சி காய்ச்சி கொடுக்கறது, எதுவுமே பண்ணக்கூடாது. 6 மாசம் வரைக்கும் என்ன டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க? ஒன்லி த மதர்ஸ் மில்க் இஸ் சஃபிஷியன்ட் ஃபார் த இன்ஃபன்ட்ஸ் க்ரோத். காட் இட்? ஆல் இன்ஃபன்ட்ஸ் மஸ்ட் பி பிரஸ்ட் ஃபீட் பை த மதர் டு என்ஷோர் த க்ரோத் ஆஃப் healthy baby. World Breast Feeding Week, WBW. It organized in the August month, first week, organized by worldwide by WABA, World Alliance for Breast Feeding Action, WHO, World Health Organization, UNICEF, United Nations International Children's Emergency Fund, WABA, WHO, UNICEF, இவங்கள்லாம் சேர்ந்து என்ன ஆர்கனைஸ் பண்ணுறாங்க? வேர்ல்ட் பிரஸ்ட் ஃபீடிங் வீக் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்கில் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. வாட் இஸ் த எய்ம் ஆஃப் திஸ் வேர்ல்ட் பிரஸ்ட் ஃபீடிங் வீக்? டு ஸ்ட்ரெஸ் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பிரஸ்ட் ஃபீடிங் டியூரிங் த ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ் ஆஃப் பேபிஸ் லைஃப். As well, a supplement breastfeeding for 2 years. 2 years varikum breastfeeding kandipa irukum along with other food. Okay, 6 months ka aprama they should not, the young mother should not stop the breastfeeding. 2 years varikum idu supplementary ah enna kudukonu along with other food.
சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்க, எங் மதர் அதர் ஃபுட்டை கொடுக்க ஆரம்பிப்பாங்க குழந்தைக்கு. அப்போ அதோட சேர்த்து என்ன கொடுக்கணும், சப்ளிமெண்ட்ரியாக பிரஸ்ட் ஃபீட் பண்ணணும். இட் டு என்கரேஜ் த நியூ மதர்ஸ் டு ஃபீட் பேபிஸ். தீஸ் ஆர் த எய்ம் ஆஃப் திஸ் ப்ரோக்ராம். பிரஸ்ட் ஃபீடிங் இஸ் எசென்ஷியல் ஃபார் பேபிஸ் ஹெல்தி க்ரோத் டெவலப்மெண்ட். காட் லீத்தல் ப்ராப்ளம்ஸ், தட் மீன்ஸ் ஃபேட்டல் ப்ராப்ளம்ஸ், ஏதாவது நோய் வந்து குழந்தைங்க இறக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய இம்யூனிட்டியை கொடுக்கறது எது, பிரஸ்ட் மில்க். இட் ப்ரிவென்ட் த டிசீஸ் இன்க்ளூடிங் நியூ நேட்டல் ஜாண்டிஸ், குழந்தைங்களில் பிறந்த குழந்தைங்களில் ஏற்படக்கூடிய மஞ்சள் காமாலை, நிமோனியா, காலரா, இதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி என்ன இருக்குது, பிரஸ்ட் ஃபீடிங்க்கு இருக்குது, பிரஸ்ட் மில்க்குக்கு இருக்குது. ஆஸ் வெல் அஸ் த பிரஸ்ட் ஃபீடிங் இஸ் இம்பார்ட்டன்ட் ஃபார் மதர்ஸ் டூ. நாட் ஓன்லி இட் கிவ்ஸ் பெனிஃபிஷியல் டு த யங் ஒன், இட் ஆல்சோ பிளே அ சிக்னிஃபிகண்ட் ரோல் இன் த மதர், பிகாஸ் இட் ப்ரொடெக்ட்ஸ் மதர்ஸ் ஃப்ரம் பிரஸ்ட் கேன்சர், யூட்டரின் கேன்சர் அண்ட் டயபெட்டிஸ், போஸ்ட் பார்ட்டம் டிப்ரெஷன். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இப்போ போஸ்ட் பார்ட்டம் டிப்ரெஷன் ஒரு மன அழுத்தம் ஏற்படும், அந்த மன அழுத்தத்திலிருந்து இது ரிலாக்ஸேஷனை கொடுக்கறது என்னது, பிரஸ்ட் ஃபீடிங். காட் இட்? மதருக்கும் ஒரு சைல்டுக்கும் இருக்கக்கூடிய பாண்டிங்கை ஏற்படுத்தக்கூடியது பிரஸ்ட் ஃபீடிங். கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு ஹாஸ் ஆல்சோ இனிஷியேட்டட் வேரியஸ் ப்ராஜெக்ட்ஸ் லைக் மதர்ஸ் மில்க் பேங்க். சீ த பிக்சர். எஸ், மதர்ஸ் மில்க் பேங்க் இஸ் நவடேஸ் அவைலபிள் இன் தமிழ்நாடு டூ. ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் ரொம்ப ஃபேமஸாக பண்ணிகிட்டு இருக்காங்க. தோஸ் ஓர் ஆல் நாட் ஏட் ஆர் நாட் ஏபிள் டு ஃபீட் தர் எங் ஒன் டியூ டு சம் ஆஃப் த டிசீசஸ் டியூ டு ஹெல்த் கண்டிஷன் அட் த டைம், தே கேன் கெட் த மதர் மில்க் ஃப்ரம் த பேங்க். காட் இட்? ஃபீடிங் ரூம்ஸ் இன் பஸ் டெர்மினல்ஸ். பஸ் டெர்மினல்ஸில் ஃபீட் பண்ணுறதுக்காக என்ன கிரியேட் பண்ணியிருக்காங்க, ஃபீடிங் ரூம் கிரியேட் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். இட் ஆர்கனைசஸ் அவேர்னஸ் கேம்பெயின்ஸ் ஜூரிங் த ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் ஆகஸ்ட் டு ஹைலைட் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பிரஸ்ட் ஃபீடிங் டு இன்ஃபேன்ஸ். பிரஸ்ட் மில்க் பிளே அ வைட்டல் ரோல். ஹியூமன் மில்க் இஸ் ஃபார்ம்ட் ஆஃப் வாட்டர், மினரல்ஸ், ஃபேட் ட்ராப்லெட்ஸ், ப்ரோட்டீன்ஸ், மில்க், லாக்டோஸ் எக்ஸெட்ரா. மில்க் ஹெல்ப்ஸ் த மதர் இன் ஃபீடிங் த நியூலி பார்ன் பேபி. இட் பிளே அ வைட்டல் ரோல். So, breastfeeding during the initial period of infant growth is good for bringing up a healthy baby. Yes, got it. Thank you, children.